நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல சற்று முன் வெளியான ஒரு முக்கியமான அப்டேட் பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது தமிழகத்தில் 19 மாவட்டங்களுக்கு கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஸோ எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்றத இந்த வீடியோல நம்ம பார்த்துடலாம். வடகிழக்கு பருவமழையின் காரணமாக இன்று அதாவது நவம்பர் 13, 2021 அன்று 19 மாவட்டங்களுக்கு இந்திய வானிலை ஆய்வு மையம் கனமழைக்கான எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்நிலையில் நேற்றைய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்பொழுது வலுவிழந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வட தமிழகம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளில் நிலவுகிறது. ஆந்திர கடலோர பகுதி முதல் குமரி கடல் பகுதி வரை நிலவக்கூடிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் 19 மாவட்டங்களுக்கு கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி பார்க்குறப்போ எந்தெந்த மாவட்டங்கள்ல கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, நீலகிரி, கோவை, திண்டுக்கல், தேனி, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், நாமக்கல், பெரம்பலூர், திருச்சி, மதுரை, விருதுநகர், தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய 19 மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தவிர ஏனைய மாவட்டங்கள் மற்றும் புதுவை, காரைக்கால் பகுதிகளில் அநேக இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேரள கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் இடையிடையே 60 கிலோமீட்டர் வேகத்திலும் காற்று வீசும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு மீன் பிடிக்க செல்ல வேண்டாம் என வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியுள்ளது. ஸோ நம்ம குறிப்பிட்ட பகுதி மக்கள் அனைவரும் ரொம்பவே சேஃபாக இருந்துக்கோங்க. பலத்த காற்று வீசும்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் மீனவர்கள் யாரும் கடலுக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல பயனுள்ள தகவல்கள் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.